ஹாய் கைஸ், நான் இப்போ குக் வித் கோமாளி சீசன் 5ஓட கிராண்ட் ஷெட்டில் தான் இருக்கும். நான் தான் vlogging பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் vlogging ஒன்றும் பண்ணலை, பட் இது ரொம்ப நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது. நான் உங்களுக்கு இங்கே என்ன நடக்குதோ, எப்படி இருக்குதோ, இங்கே எல்லாருமே உண்மையாக எப்படி இருக்குதோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டித்தரேன். மேக்ஸ் டு மேக்ஸ் ப்ரோவாக நான் காட்டித்தரேன். இதெல்லாம் எதுக்காக தெரியாத சும்மா சுற்றிட்டு இருக்கிற ஆளுகள் தான். அவர் என்ன மாதிரி பண்ணிருக்குன்னு எனக்கும் தெரியாது. இது கேமி. ஹாய் கேமி, ஐ லவ் யூ டு. கேமி வித்தியாசமா இருக்குல்ல. நான் இன்னைக்கு பெண் மாதிரி வந்திருக்கேன். பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நெஜத்துல ஆம்பளடி. இங்கே நிறைய பேர் இருக்கும். இவரெல்லாம் என்ன பண்ண தெரியுமா, நம்ம எல்லாம் இங்கே சமைச்சிட்டு இருக்கும்போது இங்கே இருக்கிற இவர் எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்குன்னா அவரை நம்ம ஷெஃப் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடும், ஃபுல்லாக சாப்பிட அவரால் முடியாதுல்ல, கொஞ்சம் தான் சாப்பிடும். பாக்கி சாப்பாடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இங்கே ஒரு கூட்டம் இருக்கும். ஹாய், நம்ம குக் வித் கோமாளி ஷூட்ல நம்ம மூஞ்சி எல்லாரும் மூஞ்சி அழகா காமிக்கிற இந்த ஸ்வீட் ஹார்ட் இருக்கிற குட்டி பசங்க தான் இவங்க. ஓகேவா? ஓகேவா? ஆமா, குட்டி தான் சாப்பிட்டு பேசிட்டு. பால் பாக்கெட் உங்களுக்கு காமிக்க போற, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இதுதான் அந்த பால் பாக்கெட், இதுதான் அந்த பால் பாக்கெட். ஆமா, அழகா வெள்ளை ட்ரெஸ் போட்டு ஏஞ்சல் அது அவளே அவளுக்காக சொல்ற விஷயம். நம்ம வெள்ளையா குக் வித் கோமாளி சீசன் 5 சாட்டர்டே அண்ட் சண்டே 9:30 to 11 நம்ம விஜய் டிவில வருது. கண்டிப்பா மறக்காம பாருங்க. சூப்பர் அமேசிங்கான குக்ஸ் அண்ட் வேற லெவல் கோமாளி இதெல்லாம் இவங்க கிட்ட வர கூடாதுன்னு நினைச்சு இந்த ஷோ நாங்க எடுத்து அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. நீங்களும் கண்டிப்பா உங்களோட ஆதரவை கண்டிப்பா. சூப்பர் அமேசிங்கான குக்ஸ் அண்ட் வேற லெவல் கோமாளி இதெல்லாம் இவங்க கிட்ட வர கூடாதுன்னு நினைச்சு இந்த ஷோ நாங்க எடுத்து அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. நீங்களும் கண்டிப்பா உங்களோட ஆதரவை கண்டிப்பா. How do I tell you? ஹாய் வசந்த், இது vlog நான் எடுத்துட்டு இருக்கோம். நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க. நான் தான் எடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப அழகான தமிழ்ல பேசி எடுக்கறாங்க. என்ன சாமி நம்ம கிட்ட இங்கிலீஷ் பேசுது. இந்த பொண்ணோட கிரியேட்டிவிட்டி சமையல பத்தி நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க. நல்ல கிரியேட்டிவா திங்க் பண்ணி இது வரலையா அது வரலையா அதுன்னு மோட்டிவேஷனலா சமைக்க ஆசைப்படுறவங்களுக்கு கொஞ்சம் கூட நம்ம வந்து மனம் தளராம இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முதல் எடுத்துக்காட்டு. ஆமாமா, அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. சில பேர் வந்து என்ன சொல்றது, சமைக்க பிடிக்கும், சில பேர் சமைக்க பிடிக்கும். பட் இந்த பொண்ணு சமைக்காம இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு குக் அவங்க. ஏன்னா கண் பார்வையிலேயே உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவோம். எப்படி? ஓகேவா? சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. எனக்கு இவன் வந்து ஃபர்ஸ்டா கிடைச்ச பேர். ஃபர்ஸ்ட் நான் இவன் கூட தான் பேர் ஆனேன், அதுல இருந்து என்னோட பேர் போச்சு. இவனை கொன்னிடலாமா? எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவன் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு கத்து கொடுத்தான். என்னது எப்படி ஏமாத்தணும், எப்படி குக்கிங் பண்ணுவேன் நடிக்கணும், அதானே. இவன் தான் சொன்ன இந்த மாதிரி அவரை பிடிக்கலனாலும் கேஸோ லைட் ஆஃப் பண்ணி சமைக்கணும். நல்லா ஆஃப் த டிவி. நல்ல மலையாளம் பாட்டு பாட்டுங்க. மலையாள பாட்டா? சரா சோக பாட்டு நல்லா. நான் தமிழ் பாட்டு பாட்டுங்க. என்ன தமிழ் பாட்டு சொல்லு. அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்க, அறிவா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அல்வா கொடுத்து போனாங்க. அழகும் அறிவும் கலந்து போல் அழகே யாரும் இல்ல, இருந்தாலும் மட்டும் காதல் செய்வேனே. வேற ஸ்ருதியில அவங்க பாடுறாங்க, நான் ஒரு ஸ்ருதியில வருவேனே. காதல் கிரிக்கெட்டு விழுந்துருச்சு விக்கெட்டு, உன்னை நானும் பார்த்ததாலே ஆனேனே டக் அவுட். உன் கூட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன அவ்வளோ நல்லா இல்லை. அதுக்கு என்னப்பா பரவாயில்ல, ஒரு ஒன் டைம் பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்கு. நான் ரெஸ்பெக்ட் எல்லாம் பயங்கர பண்ணும்ல. ஆமாம், ரெஸ்பெக்ட் எல்லாம் பண்ணுறேன். பட் உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணுற சொல்லு. இன்னும் ஆமாம், ரெஸ்பெக்ட் பண்ணுது இந்த பிள்ளை. பட் இன்னும் எக்ஸ்பெக்ட் நான் உன்கிட்ட எதிர்பார்க்குறேன். ஹாய், ஹலோ. நாங்கள் வந்து குக் வித் கோமாளி சீசன் 5 வந்து மேடம் செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நல்லா சமைக்கிறீங்கம்மா நீங்கள். உண்மையிலே உங்கள் பேச்சு எனக்கும் பிடிக்கும் மேடம். ஓ மை காட், பிடிக்கலையா? லவ் யூ டூ சொல்லுங்க. லவ் யூ டூ, லவ் யூ ஒன். Thank you, love you too, 3 so much. என்ன நடக்குதுங்க? நம்ம பாட்டு பாடிட்டு இருக்கோம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்லி. ஓகே, நீயும் பெஸ்ட் ஃப்ரெண்ட், இவனும் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவன் ரொம்ப நல்ல பையன்டா. இரு வர. உனக்கு இவன் பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் பெஸ்ட் ஃப்ரெண்டா? நமக்கு நெக்ஸ்ட் ஆளு கிட்ட போலாம். இல்ல, இப்போ உண்மையை சொல்லிடு. இப்போ நான் கோவமா போய்டுவேன். வேண்டாம்,
இந்த முக்கியமான ஒரு ஆளை நான் உங்களுக்கு காட்ட போறோம். இவர் ரொம்ப முக்கியம் இல்லை, முக்கியமானதுக்கு முக்கியமான ஒருத்தர். அவ பேர் ரக்ஷன். குட் கேர்ள். தேங்க்யூ ரக்ஷன். என்னோட vlog நல்லா என்னை பத்தியும் நம்ம ஷோவை பத்தியும் கொஞ்சம் பெருமையா பேசுறேன். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜோயா மாதிரி ஒரு குக்கு இந்த மாதிரி ஒரு ஷோக்கு வந்ததுக்கு நாங்க ரொம்ப பெருமை அடைகிறோம். இந்த இன்டர்நேஷனல் ஷெஃப் ஷோஸ்க்குலாம் போக வேண்டிய அளவுக்கு வந்து குக்கிங் அவ்வளவு நல்லா தெரியும். அவங்க கையை கட்டி போட்டு அது என்னது கல்யாண சமையல், திருவிழா சமையல் ஏதாச்சும் பெருசா எல்லாமே சமைப்பேன். யாரை கொடுத்தாலும் அவரை நான் சமைப்பேன். இருக்கிறதுல டிஃபிகல்ட் டிஷ் ஜோயா எதை பண்ணணும் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பிராக்டிஸ் பண்ணி அடுத்த வாரம் பண்ணுவாங்க. ஐயோ அது வேண்டாம். பாப்பா என்னை பத்தி கொஞ்சம் பேசு. நீங்க பாக்குறதுக்கு லூஸ் மாதிரி இருக்கும், நீங்க இது பண்ணுவீங்க. கிடையவே கிடையாது. நீங்க பழகி பாருங்க, லூசுன்னு கன்ஃபார்மே பண்ணுவீங்க. குக்கு வித் கோமாளி 5 சனி மற்றும் ஞாயிறு தோறும் இரவு 9:30க்கு